ஸோ கைஸ் நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரியே இப்போ நம்ம மேக்கிங் வீடியோ போட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அது சால்டரிங் ஸ்டாண்ட் ஒன்று வேணும் நம்மளுக்கு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு கார்ட்போர்டு ஒன்று வேணும். இது மாதிரி சின்ன துண்டு போதும். நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு பெரிய துண்டு இது எல்லாத்தையும் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட் ஒரு சின்ன ரவுண்டாக ஒரு ஓட்டை போட்டுக்கணும். ஏன்னா வந்துட்டு இது அப்போ தான் இது உள்ள ப்ளேஸ் ஆகும். அதனால ஒரே ஒரு சின்ன ஓட்டை போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு மார்க்கர், அதுக்கப்புறம் வந்துட்டு சால்டரிங் அயனு, நெக்ஸ்ட்டு வேக்ஸு, நெக்ஸ்ட்டு வந்துட்டு சிசர் கட் பண்ணுறதுக்கு, அப்புறம் க்ளூ கன் இருக்குது. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம் வாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஓட்டை போட்ட கார்ட்போர்ட் ஷீட்டை நம்ம ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம சால்டரிங் ஸ்டாண்டை முதல்ல நம்ம ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக ப்ளேஸ் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட சால்டரிங் பேக்ஸ் எடுத்துக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே ப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம சால்டரிங் அயன் இங்கே இருக்குது, நெக்ஸ்ட்டு மார்க்கர் இருக்குது, அப்புறம் அந்த கார்ட்போர்ட் ஷீட். இப்போ நம்ம இந்த 3 வச்சு தான் நம்ம இப்போது ஒரு வேலை செய்ய போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ முதல்ல இந்த கார்ட்போர்ட் ஷீட்டை 2ஆக நம்ம கட் பண்ணிக்கலாம் சின்ன துண்டா. ஓகே गाइस, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இது நடுவில் எப்படி நம்ம 2 பீஸாக வெட்டிக்கணும். இதை வெட்டிக்கலாம் நம்ம. ஸோ गाइस, இப்போ பார்த்தீங்கன்னா இது 2 கட் பண்ணியாச்சு. ஆனால் இது ரெண்டுமே வந்துட்டு அன்னிக்கலாக இருக்குது. இப்போ நம்ம சேம் சைஸாக ஆக்கிடணும். வாங்க இப்போ நம்ம அதை கட் பண்ணிக்கலாம். ஸோ गाइस, இப்போ பார்த்தீங்கன்னா 2த்தையும் ஒன்றாக்கியாச்சு. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம்னா அதாவது மார்க்கர் இருக்குல்ல, இது 2த்தையும் இப்படி ஒன்றா சேர்க்க போகிறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா 2 சைட்லையும் ஒரு சின்ன ரவுண்டாக ஒரு ஓட்டை போட்டுக்கணும். மார்க்கர் சைஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்களும் அதே போல ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. இப்போ நான் அதில் ஓட்டை போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மார்க்கர் இப்போ நான் கேப் ஓப்பன் பண்ணிட்டேன். அதை நான் எதுக்காகன்னு சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கார்ட்போர்டில் ஓட்டை போட்டு இதில் நம்ம இன்சர்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சால்டரிங் லைனை வந்துட்டு இதில் ஓட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு இதோ இந்த கார்ட்போர்ட் பீஸ் இருக்குல்ல, இதை நம்ம இது உள்ள இன்சர்ட் பண்ணிக்கலாம். இப்போது நெக்ஸ்ட்டு இப்போ இந்த கேப் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாக் மாதிரி தான். ஏன்னா வந்துட்டு இப்போ இது வெளியே போயிடுச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும். அதனால் இப்போ லாக் பண்ணிக்கிட்டோன்னா நம்ம அது ஓரம் வந்தால் கூட இதுக்கு தாண்டி நிச்சயமாக போகாது. இது போனால் கூட சரி, இது போகாது. இப்போது நம்ம இதை இங்கே ப்ளேஸ் பண்ணிடலாம். இப்போ இது 3த்தையுமே நம்ம ப்ளேஸ் பண்ணிடுச்சு. இப்போ நம்ம பண்ண வேண்டிய ஒரே வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஸ்ட்ராங்காக நிற்கிறதுக்கு நம்ம க்ளூ கன் யூஸ் பண்ணி ஒட்டிக்கணும். ஸோ நம்ம இப்போ அதை க்ளூ கன் யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே க்ளூ போட்டு ஒட்டியாச்சு. இப்போ நம்ம ரொம்பவே ஸ்ட்ராங்காகவே இருக்குது நம்மளுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சால்டரிங் இதில் நம்ம எப்படி யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் நம்ம சால்டரிங் ஸ்டாண்டை நம்ம சால்டரிங் வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது பொருளை சால்டரிங் பண்ணும்போது நம்ம ஈஸியாக இதில் எடுத்து, அதாவது இப்போ இங்கே ஒயர் இருக்கா, இந்த ஒயரை இப்படி இழுத்துட்டு நெக்ஸ்ட் இந்த வேக்ஸ் இருக்கா, இந்த வேக்ஸில் இப்படி டச் பண்ணிவிட்டு சால்டரிங் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ இது ஏன் இப்படி இதை எதுக்கு இதை மேக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இது முன்னாடி வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதே போய் பாருங்கள். இது இவங்க பார்த்தாலே உங்களுக்கு புரியும் எவ்வளோ இது ஈஸியாக இருக்கும்னு சால்டரிங் பண்ணுறவங்களுக்கு. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு சேர்த்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.